Welcome to 6th standard maths class. Today we going to solve the exercise 10.2 from mensuration. From the first question, find the area of the following figures by counting square. So namba count panni idhula evlo square irukku appdi solli namba find panna porom. So a sum eduthukonga. So a sum la evlo square irukku nu first count pannikalam. 1 2 3 4 5 6 7 8 9. So number of square is number of full square. Ellame full square irukku. Number of 9. Therefore area of 9 square equal to 9 square unit. Right pannalama. So evlo area irukko avlo irukku. So illa neenga parunga 3 3 3 is 9. So number 3 3 area a into a nu eduthalum 3 3 is 9 varum. So next b sum 1 2 3 4 5. So 5 irukku. So number 5 irundha area vandha enna va irukum. Area of 5 square equal 5 square unit. So next is c question 1 2. So number of full square, number of full square how much? 2. Next number of half square count பண்ணிக்கலாம். 1 2 3 4. Number of half square equal 4. So area of the covered figure equal, so full ah irukadnal 12 into 1 nu write panikonga plus 4 into half ena id half la irukadnal half nu write panikonga. So idu rendu add panninga ungalku evlo areas irukku nu therinjirum. 2 1 2 is 2 2 2 is 4. 2 plus 2 square unit irukku. So therefore answer is 4 square unit. Then next we going to solve d sum. So d sum count panikalam. 1 2 6 7 8. Therefore number is 8. Area is 8 square unit. So next e sum 1 2 3 4 5 6 7 8 9 10. Full away 10 irukku. So nama enna pannikalam equal to number is area is 10 square unit. Next we going to find f sum. So f sum listen panina 1 2. So number of full squares, full square vandu evlo irukku? 2 irukku. So next half square evlo irukku nu count pannalam. Number of half square equal 1 2 3 4. So 4 area equal 2 multiple 1 plus 4 multiple of. So of irundha nama enna enna eduthukalam cancel panna. 1 4 is 4. 1 2 is 2 2 2 is 4. So 2 plus 2 equal to 4 square unit. Area endradhala square unit nu write panikkom. 4 square unit in nam find pannalam. So next we going to solve g sum. So g sum la vandu evlo full square irukku nu count pannikalam. 1 2 3 4. So number of full square equal 4.
ஸோ ஆஃப் ஸ்கொயர் எவ்வளோ இருக்குதுன்னு கவுண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆஃப் ஸ்கொயர் கவுண்ட் பண்ண போகிறேன். 1, 2, 3, 4. ஸோ நம்பர் ஆஃப் ஹாஃப் ஸ்கொயர் ஈக்குவல் 4. தெர்ஃபோர் ஏரியா ஈக்குவல் 4 × 1 + 4 × ஹாஃப் ஸ்கொயர் யூனிட். 1 × 4 = 4. ஸோ கேன்சல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 2 இருக்கும், 2 ஸ்கொயர் யூனிட். ஸோ 4 + 2 = 6 ஸ்கொயர் யூனிட். நெக்ஸ்ட் வி கோயிங் டு சால்வ் ஹட்சம். ஸோ எல்லாமே ஃபுல் ஸ்கொயராக இருக்குது, அப்படியே கவுண்ட் பண்ணிக்கலாம். 1, 2, 3, 4, 5. ஸோ ஹட்ச் ஈக்குவல் டு நம்பர் ஆஃப் ஸ்கொயர் இஸ் நம்பர் ஆஃப் ஃபுல் ஸ்கொயர் இஸ் 5. ஏரியா ஈக்குவல் டு 5 ஸ்கொயர் யூனிட். நெக்ஸ்ட் வி கோயிங் டு ஐ. ஸோ ஐலையும் ஃபுல்லாக இருக்குது, அப்படியே கவுண்ட் பண்ணிக்கோங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. The 4 numbers equal to 9. ஸோ ஏரியா ஈக்குவல் 9 ஸ்கொயர் யூனிட். நெக்ஸ்ட் வி கோயிங் டு சால்வ் ஜேசம் ஃபுல் ஸ்கொயர் 1, 2. ஸோ நம்பர் ஆஃப் ஃபுல் ஸ்கொயர் ஈக்குவல் நம்பர் ஆஃப் ஃபுல் ஸ்கொயர் ஈக்குவல் 2. ஸோ ஆஃப் ஸ்கொயர் கவுண்ட் பண்ணலாம். 1, 2, 3, 4. ஸோ 4 ஆஃப் ஸ்கொயர் இருக்குது. நம்பர் ஆஃப் ஆஃப் ஸ்கொயர் ஈக்குவல் 4. தெர்ஃபோர் ஏரியா ஈக்குவல் 2 × 1 + 4 × ஹாஃப் ஸ்கொயர் யூனிட். ஸோ 2 + 2 ஸ்கொயர் யூனிட். கேன்சல் பண்ணால் 2 வரும். ஆஸ் யூஷுவல் 4 ஸ்கொயர் யூனிட்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு ஆன்சர் ஃபைண்ட் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட்டு கேஸும் 1, 2, 3, 4. ஸோ நம்பர் ஆஃப் ஃபுல் ஸ்கொயர் ஈக்குவல் டு 4. நம்பர் ஆஃப் ஆஃப் ஸ்கொயர் அப்படியே தெரியுது பாருங்கள், ஆஃப் ஸ்கொயர் ஈக்குவல் 2. ஸோ ஏரியா 4 × 1 + 2 × ஹாஃப் ஸ்கொயர் யூனிட். ஸோ 2, 2 கேன்சல் பண்ணிக்கோங்க. 1, 4 is 4 + 1 ஸ்கொயர் யூனிட். Therefore, 5 ஸ்கொயர் யூனிட் நமக்கு ஆன்சர் ஃபைண்ட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் எல்சம். ஸோ எல்சம் லிசன் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபுல்லாக எவ்வளோ இருக்குன்னு நம்ம கவுண்ட் பண்ணிக்கிறோம். 1, 2. ஸோ திஸ் இஸ் ஃபுல் நம்பர் ஆஃப் ஃபுல் ஸ்கொயர் இஸ் 2. நம்பர் ஆஃப் ஹாஃப் ஸ்கொயர் ஓகே மோர் தென் ஆஃப் போட்டுக்கோங்க, ஏன்னா இங்கே வந்து ஆஃபை விடவும் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம என்னென்னு ரைட் பண்ணிக்கலாம், மோர் தென் ஆஃப்னு ரைட் பண்ணிக்கலாம். நம்பர் ஆஃப் மோர் தென் ஆஃப் ஸ்கொயர். ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம், ஆஃப் ஸ்கொயரில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ மோர் தென் ஆஃபில் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணுவோம். 1, 2,
3. So 3 தான் என்ன இருக்கு, more than half ல 3 இருக்கு நமக்கு. இங்கே more than half இங்கே ரைட் பண்ணியிருக்கோம். ஸோ 3. ஸோ நம்பர் ஆஃப் ஆஃப் எவ்வளோ இருக்குது நம்ம செக் பண்ணிக்கலாம். 1, 2. ஸோ மீதி எல்லாமே இருக்கு. ஸோ லெஸ் தென் ஆஃப் நம்பர் ஆஃப் லெஸ் தென் ஆஃப் ஆஃபை விட கம்மியாக எங்கே எங்கெல்லாம் இருக்குதுன்னு கவுண்ட் பண்ணி ரைட் பண்ணிக்கோங்க. ஆஃபை விட கம்மியாக 1, 2, 3, 4 ஃபோர் டைம்ஸ் வந்து ஆஃப் விட கம்மியாக இருக்குது. ஸோ 4 டைம்ஸ் ரைட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஏரியா ஃபைண்ட் பண்ண போகிறோம். ஸோ ஃபுல்லாக இருக்கிற இடத்து நம்ம என்னென்னு ரைட் பண்ணிக்கோங்க, 2 into 1. ஸோ மோர் தென் ஆஃப் இருக்கிற இடத்து என்னென்னு ரைட் பண்ணிக்கலாம், 2 into 1. ஆஃப் இருக்கிற இடத்த என்னென்னு ரைட் பண்ணிக்கலாம், 1/2 into 2. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து ப்ளஸ் லெஸ் தென் ஆஃப் பண்ண முடியாது. ஸோ 0 into 4 ஆட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு 2 plus 2 plus 1 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரைட் பண்ணிக்கலாம். ஸோ 2 plus 2 plus 1 வந்து நம்ம ஆன்சர் வந்து ஓகே மோர் தென் ஆஃப் வந்து நம்ம என்னன்னு ஃபைண்ட் பண்ணியிருந்தோம், 3 ஃபைண்ட் பண்ணியிருந்தோம். 3. ஸோ 3 ஆன்சர் வந்து நமக்கு என்ன வரும், ஸ்கொயர் யூனிட்டில் 6 ஸ்கொயர் யூனிட் நம்ம